ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலமே ஹார்பரில் ஃபிஷ்ஷிங் போயிருந்தோம். ஹார்பரில் ஃபிஷ்ஷிங் போய் பெரிய மீன் பிடிக்க தான் போயிருந்தோம். பட் பார்த்தீங்கன்னா பெரிய மீன் எதுவுமே ஆக்டிவிட்டி காமிக்கல. ஸோ சின்ன மீனை பிடிக்கலான்னு சொல்லி தூண்டிலாம் ரெடி பண்ணி சின்ன மீன் காஸ் பண்ணிட்டோம். காஸ் பண்ணி கொஞ்சம் நேரத்தில் ஒரு நல்ல ஒரு மீன் அடிச்சுது. அந்த மீனை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கம்மிங் டேஸில் நல்ல நல்ல வீடியோஸ் எல்லாம் உங்களுக்காகவே தேர்ந்தெடுத்து வச்சுருக்கேன். ஸோ நான் மறக்காமல் சப்போர்ட் கொடுங்க. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே கொஞ்சம் ரீச் ஆகும். ஏன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் கொடுத்து ஒரு வீடியோ எடுத்து ரீச் ஆகலைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நான் நெக்ஸ்ட்டு கம்மிங் டியூஸ்டே போடக்கூடிய வீடியோ வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் எடுத்து போட்ட வீடியோ. ஸோ மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ அழகழகான மீனெல்லாம் அடிச்சதுன்னு காலமே. ஸோ காலமே எழுந்திரிச்சு போய் ரெண்டு மீன் தான் அடித்தது. ஸோ அதான் உங்களுக்கு காமிச்சேன்.